பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஈஸியான சிம்பிளான சிக்கன் ஃப்ரை. இந்த சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ இந்த சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். சிக்கன் ஃப்ரை பண்ணுறக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 50 கிராம் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த தயிர் சேர்க்கறதால நமக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு எடுத்து லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு மேரினேட் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் மேரினேஷனில் வச்சுக்கலாம். சிக்கன் நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. இது ஒரு 1/2 அன் ஹவர் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இதுக்கு தேவையான மசாலா இப்போது வறுத்து அரைச்சிக்கலாம். சிக்கன் ஃப்ரைக்கு தேவையான மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 8 காஞ்ச மிளகாய், இது உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகு 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், பட்டை ஒரு சின்ன பீஸ், 4 கிராம்பு. இப்போ இது எல்லாமே ரொம்ப நிறம் மாறாமல் கருகாமல் வறுத்தெடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் சோம்பு வாசம் பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. நம்ம மசாலா எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை நல்லா இப்போது நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா ரெடி ஆயாச்சு. இந்த சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுமே ஆயில் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் 1 டீஸ்பூன். கடுகு சீரகம் ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க சின்ன வெங்காயத்தை. வெங்காயம் நிறைய சேர்க்கும்போது உங்களுக்கு சிக்கன் ஃப்ரை ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப சூப்பராகவும் வரும். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாக வறுத்துறாதீங்க, சாஃப்டாக வெந்திருந்தால் போதும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது இந்த தக்காளியும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி நல்லா ஜூஸியாக வெந்ததுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சிக்கனில் உப்பு மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துருக்கோம், அதனால் இதில் லைட்டாக உப்பு சேர்த்துட்டா போதும். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் செக் பண்ணிவிட்டு கூட உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு வாசனை போனதுமே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி இஞ்சி பூண்டு வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போது நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க.
இதை இப்போது இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். உப்பு இந்த சிக்கன் பாதியாக வெந்ததுக்கப்புறம் நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு லிட் போட்டு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் எந்த ஸ்டேஜில் இருக்குதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நல்லா சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். சிக்கனில் இருக்க தண்ணியே நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நல்லா ட்ரையாக நமக்கு சிக்கன் ஃப்ரை கிடைக்கும். இப்போ இதை திருப்பியும் லிட் போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் மிதந்து உங்களுக்கு சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நம்ம போன்லெஸ் தான் சேர்த்துருக்கோம். நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கிரேவியாக வேணும் அப்படின்னா ஒரு 1/2 கிளாஸ் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் 1/2 கிளாஸ் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 5 மினிட்ஸில் நமக்கு சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிரும். கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் மல்லித்தலை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கிரேவி ரெடி ஆயாச்சு. இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஓவராலாகவே ஒரு 30 நிமிஷம்தான் ஆகும். ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ்க்கு கூட இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நம்ம சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயாச்சு. இதை நீங்கள் சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ் கூட எல்லாம் வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ட்ரையாக வேணும் அப்படின்னா தண்ணி சேர்க்காமையே நல்லா ட்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதம் கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய இந்த அபி சமையலறை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.